விக்கல் எதனால் வருதுன்னு ஒரு வீடியோ பண்ணியிருந்தோம். அந்த விக்கலை நிப்பாட்டுறதுக்கு ஒரு எக்ஸசைஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தோம். அந்த எக்ஸசைஸ் என்னன்னு இந்த வீடியோவில் பார்ப்போம். அந்த எக்ஸசைஸோட பேர் தான் வந்து சுப்ரா மேக்ஸிமல் இன்ஸ்பிரேஷன். அப்படின்னா என்னென்னா, இந்த எக்ஸசைஸில் மொத்தமாக 4 ஸ்டெப் இருக்குது. மொதல் ஸ்டெப்பில் வந்து மூச்சை வந்து ஃபுல்லாக வெளியே விட்டுறணும். 2வது ஸ்டெப்பில் வந்து மூச்சை ஆழமாக உள்ளே இழுத்துட்டு 10 செகண்ட் மூச்சை விடாமல் இழுத்து பிடிக்கிறது. 3வது ஸ்டெப் அப்படியே மறுபடியும் இன்னொரு முறை வந்து மூச்சை உள்ளே இழுத்துட்டு 5 செகண்ட் மூச்சை விடாமல் இழுத்து பிடிக்கிறது. கடைசியாக 4வது ஸ்டெப்பில் மறுபடியும் இன்னொரு முறை வந்து மூச்சை உள்ளே இழுத்துட்டு 5 செகண்ட் மூச்சை வெளியே விடாமல் இழுத்து பிடிக்கிறது. ஸ்டெப் 1. ஸ்டெப் 2. ஸ்டெப் 3. ஸ்டெப் 4.